வச்சிருக்கான் பாரு இதுல. இது தீபாவளி எனக்கு செம்மையா இருக்கு. இதெல்லாம் எப்ப எடுத்தீங்க? It's the best gift ever. சூப்பரா இருக்குல்ல? ஒரு classy and aesthetic instant camera with printer. உங்களோட பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸை இன்ஸ்டன்ட்டா கேப்சர் பண்ணி இன்ஸ்டன்ட்டா பிரிண்ட் பண்ணிக்கிறதுக்காக. This would be the perfect choice when you think of gifting someone you love. He also got me Instax Link Wide smartphone printer. So Instax Wide app download பண்ணி நம்மளோட மொபைல்ல இருக்க பிக்சரை ஈஸியா அதுல பிரிண்ட் பண்ணிக்கலாம். You can also add fun templates and get it printed. இது மட்டும் இல்ல, ஆக்சுவலா இதுலயே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. Instaxோட இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண டீனக விவேக் ஷோரூம்க்கு வந்தோம். இந்த Instaxோட mini 12 வெர்ஷன் பார்த்திருப்பீங்க. And this was the one that Ifti bought for me. And இந்த prettyயான Instax Pal digital camera ஒரு perfect pocket-sized companion to click your pictures wherever you go.